உங்களுக்கு சொல்லட்டுமா? கட் பண்ணு. லைட்டா ஷேக் ஆகும். ஒரு ஷாட்ஸ் காட்ட வேண்டாம். ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜ் பக்கத்துல நிக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ஃப்ரிட்ஜ் டூர் தான் போட போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜ். இத ஓபன் பண்றதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக் இருக்கு. நான் சொல்லவா? ஒண்ணும் சொல்ல இல்ல, நான் சொல்லியா தெரியுதுங்களா மக்களுக்கு? கண்டிப்பா நான் சொல்லுவேன். சொல்லட்டுமா? சொல்றேன். என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி தாங்க டீஃப்ரெஷ் காட்டு, நல்லா காட்டு. இந்த மாதிரி டீஃப்ரெஷ் பண்ணாம இருந்தோம் நாங்க. அப்படி பண்ணாம இருந்தப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நைஃப் கத்தியை வச்சு ஒரே இது கிளீனிங் ஆமா அப்படி கிளீன் பண்ணாரு. ஸோ அதை பண்ணுறப்ப என்னாச்சுன்னா, ஹோல் இந்த இதில் விழுந்துருச்சு, சைடில் லைட்டாக ஓட்டை ஆயிடுச்சு. அது எங்களுக்கு ரொம்ப நாள் தெரியல. பார்த்தா என்ன இருக்கு, அதில் ஓட்டை விழுந்து சில்னஸே ஆகாமல் இருந்திருக்கு. பால் எல்லாம் கெட்டு போய் கேஸ்லாம் வெளியே போய் எங்களுக்கு 10,000 ரூபாய் செலவு வச்சாரு இந்த மனுஷன். இப்போ அதை பண்ண வேண்டாம்னு சொல்லி வச்சனால இதை யாருமே தொடுறது இல்லை. ஐயோ பயங்கரமா இதை உருகிரும்ல, அந்த நடுவு கம்க்கணும். டீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பால், அப்புறம் சீஸ். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே எங்கள் வீட்டில் ஃபுல் க்ரீம் மில்க் தான் நாங்கள் வாங்குவோம். ஏன்னா நார்மல் பால் வந்து அவ்வளோ திக்காக இருக்கிறது இல்லை. இது வந்து நாங்கள் குழந்தைங்களுக்குமே கொடுக்குறோம். ஸோ அதனால இந்த பால் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது சீஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கு. வெறும் கவர் இல்ல கொஞ்சம் பட்டர் வெறும் கவர் வச்சு இல்ல படிச்சிங்கற நாமளே இப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம். கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணு. வச்சு 10 தோசை சுட்டு 10 இது பண்ணி. அப்புறம் இதுல இது அப்படியே இருக்குறியா? இதுல ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய் மருதாணி அடி பாவி. சரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். சாரி மக்களே, எங்க வீட்ல அது பேர் என்ன, கொஞ்சம் புகை வந்துருச்சு. இது உள்ள வச்சு எப்படி ஒரு 3 வருஷம் இருக்கும். 3 வருஷம்லாம் இல்ல, ஜஸ்ட் ஒரு 3 வருஷம் 3 வீக். இது என்ன இருக்கு, போட்டு ஓட. அடிக்கடி நான் ஃப்ரிட்ஜ் சைடு வராதனால எனக்கு தெரியல. நெல்லிக்காய். இது வந்து ஒரு அண்ணா தந்தாரு. ஸோ அது ஜூஸ் போடலான்னு வச்சிருக்கோம். இன்னும் ஜூஸ் போடல. மலை நெல்லிக்காய். இது மாவு. அது கூட இல்ல சடனா பார்த்துட்டேன். மாவு எக்ஸ்ட்ரா இருந்தனால எங்க அம்மா அப்படி வச்சிருக்காங்க. இது பச்சை மிளகாய். அப்புறம் அரை மூடி தேங்காய். இதுல என்ன இருக்குன்னு தெரியலையே. காய்கறி, வெஜிடபிள்ஸ். நாங்க எப்பவுமே வெஜிடபிள்ஸை வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். ஸ்டோர் பண்ணி நான் சொல்லுவேன், நீ இப்படிலாம் பேச கூடாது. அதனால ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். நல்ல விஷயம் தான் பண்ணிருக்கோம். அப்பவே வெட்டி போட்டுறோம். சரி, அதனால ஒண்ணும் இல்ல. இதுல என்ன இருக்கு? இதுலயுமே மாவு தான் இருக்கு. ஓ, மாவு வைக்க எங்களுக்கு இடம் இல்லாதனால நிறைய இதா இருந்துச்சு. இதுல என்ன இருக்கு? தர்பூசணியா? சரியா? என்னது? முட்டைக்கோஸ். நான் தெரியுதுண்ணா. முட்டைக்கோஸ். இதுல முட்டைக்கோஸ் இப்படி இருக்கு. அது மேல் தோல் மட்டும் தான் அப்படி இருக்கும், உள்ள நல்லா இருக்கும். எடுத்து காலி பண்ணுங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க. ஐயோ, வேஸ்ட் பத்தி இவர் சொல்றாரு. கொஞ்சம் கேரட்ஸ் கிடக்கு. இது வந்து ஊட்டில இருந்து வந்த கேரட்ஸ். மிச்சதெல்லாம் அப்புறம் காட்டுல இருந்து வருது. இல்ல, இது எங்களுக்கு இதுவுமே மாவு தான். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா உட்காந்துடலாம். இதுல தக்காளி, இதுல எல்லாமே காய்கறிகள் இருக்கு. அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? அப்புறம் இதுல சாமி பூ அது இருக்கு. இன்னும் வைக்கல சாமி. சாமி பூ வெள்ளிக்கிழமை இது மாதிரி தான் இது பண்ணுவோம். அதனால நாங்க சாமி பூ வாங்கி வச்சிருவோம். பக்கத்துல புதினா நல்லா கட்டி
புதினா இது எங்களுக்கும் ப்ளஸ் நாங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறோம். ஸோ லவ் பேர்ட்ஸ் அது நல்லா இன்னும் முடிச்சு போடு, இழுக்கியவா முடிச்சு போடு. அப்போ காற்று வெளியே போச்சுன்னா பூரா வாடி போகும். ஓ சிகாமணி. இது இஞ்சி. இஞ்சி ரொம்ப நல்லது. போச்சு எங்க வீட்டுல ரொம்ப நாளா இஞ்சி யூஸ் பண்ணல. இதுல பாத்தீங்கன்னா முட்டை இங்க வைக்கிறதுக்கு இடம் பத்தாம முட்டை இங்க கொஞ்சம் வச்சிருக்கோம். அப்புறம் ஹனி, டாபர் ஹனி. ஹனி பொதுவாவே ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்க வாங்கினதோட சரி யூஸ் பண்றது இல்ல, கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம். ஒரு டப்பா ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு. தென் சாக்லேட்ஸ். இது வந்து எனக்கு சாக்லேட்ஸ் இல்ல, சாக்லேட் ஒண்ணுதான் இருக்கு. சாக்லேட் 2-3 இருந்தா சாக்லேட். மலைக்குட்டிக்கு யாராவது கடைக்கு போனா இவங்க வாங்கிட்டு வருவாங்க. எக்ஸ். அப்புறம் மெடிசன் பாக்ஸ்ல நீங்க மெடிசன் தானே இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதுதான் இல்லையே. முட்டையை போட்டு முட்டை வைக்க இடம் இல்ல, என்ன பண்றது? அதனால நாங்க மெடிசன் பாக்ஸ மெடிசனுக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி முட்டை போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்களும் முட்டை போடுறீங்களா? உட்காந்து முட்டை வைக்கிறதுக்கு, முட்டையை ஸ்டோர் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? அப்படி சொல்லு. அவ்வளோதான். இதுதான் எங்க ஃப்ரிட்ஜ் டோர். அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. இதான் எங்க ஃப்ரிட்ஜ் டோர். ஓகேவா? அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்படி ஓபன் பண்ணா லைட் எரியும், இப்படி க்ளோஸ் பண்ணா ஐயோ ராமா, கொசு தொல்லை தாங்க முடியல ராமா. இதுதாங்க எங்க ஃப்ரிட்ஜ் டோர். நாங்க வச்சிருக்கிறது வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ். அவ்வளவுதான், என் சைஸ்க்கு இருக்கும் கிட்டத்தட்ட. அவ்வளவுதான். நம்ம சேனல் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா சொல்லிருந்தா சாரிப்பா. அப்போ அதுக்கு ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, அவ்வளோதான். சரியா மக்களே? நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். டாடா, பாய் பாய்.